என்ன துபாய் ரிட்டர்ன் நியூஸ்லாம் பாருங்களா இல்லையா? சென்னை துபாய் மாதிரி ஆயிடுன்னு சொன்னீங்க, இப்போ துபாய் சென்னை மாதிரி ஆயிட்டு இருக்கு. துபாயில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்து காரு பஸ்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கு. அவன் வேலைக்கு போக முடியாம வீடியோ எடுத்து போட்டு கதறிக்கிட்டு இருக்கான். இது தெரியாதா உங்களுக்கு? ஏண்டா அவங்க மழை பெய்யறத வச்சு என்ன சாங் போட்டு என்ன டான்ஸ் ஆடி மழையை வச்சு எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவன் ஏன் ஃபீல் பண்ணுறானுங்க? பார்க்காமலா சொல்கிறோம். அன்னைக்கு என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? ஒரு மலைக்கு தாங்காத ரோடை வச்சுட்டு துபாய். ஆடா இன்னைக்கு துபாய் ஒரு மலைக்கு தாக்கலையப்பா. என்னடா என்ன பேச வைக்கிறியா? மலைன்றது இயற்கை. அது ஒன்ஸ் முடிவு பண்ணுருச்சுன்னா சென்னையாக இருந்தான்னா துபாயாக இருந்தான்னா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அம்மா அந்த 4000 கோடிக்கு ரெயின் வாட்டர் சிஸ்டம் துபாயில் பண்ணலையா? அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.